guys, welcome back to Mathu Lifestyle. So இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினா class 11 CBSE chemistryல part 1ல நம்ம first lesson which is basic concepts of chemistry, some basic concepts of chemistry தான் பார்க்க போறோம். So இன்னைக்கு வந்து part 1 வீடியோ பார்க்க போறோம். So நான் வந்து இன்னைக்கு nature of matter தான் சொல்லி தர போறேன். Importance of chemistry, development of chemistry upcoming videosல நான் உங்களுக்கு சொல்றேன். Okay, வாங்க நம்ம nature of matter பார்க்க போலாம். So first, nature of matter na enna. You are already familiar with the term matter from your earlier classes. Anything which has mass and occupies space is called matter. Everything around us, for example, book, pen, pencil, water, air, all living beings, etc. are composed of matter. You know that they have mass and they occupy space. Let us recall the characteristics of states of matter which you learnt in your previous classes. So nature of matter பொறுத்தவரைக்கும் மேட்டர்னா என்னன்னு சொல்லிருக்காங்க. மேட்டர்னாலே நமக்கு என்னது? மேட்டர் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு மாஸ் இருக்கும், அந்த ஒரு ஸ்பேஸ் வந்து ஆக்குபை பண்ணும். அதை தான் நம்ம மேட்டர்னு சொல்லுவோம். இதை வந்து நம்ம 8th ஸ்டாண்டர்ட்லேருந்து படிச்சிருக்கோம், நல்லாவே நம்மளுக்கு தெரியும். எக்ஸாம்பிள் வந்து புக்கு, பென்னு, லிவிங் பீயிங்ஸ், இது எல்லாமே நம்ம சொல்லலாம். ஏர். நெக்ஸ்ட், states of matter. States of matter பொறுத்த வரைக்கும் you are aware that matter can exist in 3 physical states: solid, liquid and gas. The constituent particle of matter in these 3 states can be represented as shown in the figure 1.1. நமக்கு நல்லாவே தெரியும் 3 physical states 6th ஸ்டாண்டர்ட்லயும் படிச்சிருக்கோம், solid, liquid, gas அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதான் இங்கே காமிச்சிருக்காங்க பாருங்க. சாலிட்ல டைட்லி பேக்டாக இருக்கும், லிக்விட்ல சம்வாட் பேக்டாக இருக்கும், அண்ட் இதில் வந்து ஃப்ரீலி இருக்கும் எல்லாமே. ஸோ அதனால் மூவ்மெண்ட் இங்கே ஈஸியாகவும் ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும், இங்கே மூவ்மெண்ட் இருக்கும், அதில் மூவ்மெண்ட் இருக்காது. ஸோ அதுதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. Particles are held very close to each other in solid in an orderly fashion and there is not much freedom of movement. So இங்கே சாலிட்ல வந்து டைட்லி பேக்டாக இருக்குது எல்லா பார்ட்டிகல்ஸும், அதனால் அங்கே மூவ்மெண்ட்டே பண்ண முடியாது. நெக்ஸ்ட், in liquid the particles are close to each other but they can move around. லிக்விடில் பார்த்தீங்கன்னா அது வந்து க்ளோஸாக தான் இருக்குது, ஆனால் அதால் மூவ் பண்ண முடியும். there is some space. Okay, next, in gas, however, in gas the particles are far apart as compared to those present in solid or liquid states and the movement is easy and fast. Yes, liquidல வந்து எல்லாமே வந்து க்ளோஸா இல்ல, கொஞ்சம் ஃபேரா இருக்கு as compared to the liquid and solid. ஸோ அதனால இங்கே மூவ்மெண்ட் வந்து இருக்கு, ரொம்ப ஈஸியாகவும் ஃபாஸ்ட்டாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், because of such arrangement of particles, different states of matter exhibit the following characteristics. இந்த characteristics நமக்கு நல்லாவே தெரியும். Solid has definite volume and definite shape. Liquids have a definite volume but do not have definite shape. They take the shape of the container in which they are placed. Gases have neither definite volume or definite shape. They completely occupy the space in the container in which they are placed. நமக்கு நல்லாவே தெரியும். Solidக்கு வந்து definite shape and definite volume இருக்குது. Liquidக்கு வந்து definite shape இருக்குது, definite volume இருக்குது, ஆனால் definite shape கிடையாது. இப்போ எந்த கண்டெய்னர் நம்ம அதை வந்து பிளேஸ் பண்ணுறோமோ அந்த கண்டெய்னரோட ஷேப் அதை எடுத்துக்கும். கேஸ்க்கு வந்து டெஃபினட் வால்யூமும் கிடையாது, டெஃபினட் ஷேப்பும் கிடையாது. ஸோ ஒரு கண்டெய்னரில் அந்த கேஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த கண்டெய்னர் ஃபுல்லாக கம்ப்ளீட்லி அதை வந்து ஆக்குபை பண்ணிடும். நெக்ஸ்ட், these 3 states of matter are interconvertible by changing the condition of temperature and pressure. ஸோ இந்த 3 ஸ்டேட்ஸ் பார்த்தோம்னா 3 ஃபிசிக்கல் ஸ்டேட்ஸ், சாலிட், லிக்விட், கேஸ், இது மூணுமே வந்து இன்டர்கன்வெர்ட்டபிள்னு சொல்கிறாங்க. எப்படி இது வந்து இன்டர்கன்வெர்ட்டபிள்னு சொல்கிறாங்கன்னா அந்த கண்டிஷன்ஸ் ஆஃப் ப்ரெஷர் அண்ட் டெம்பரேச்சரோட கண்டிஷன்ஸை நம்ம சேஞ்ச் பண்ணுறது மூலியமாக இது எல்லாமே இன்டர்கன்வெர்ட்டபிளாக இருக்குது. இப்போ பாருங்களேன், சாலிடை ஹீட் பண்ணும்போது லிக்விட் ஆகுது, லிக்விடை ஹீட் பண்ணும்போது கேஸ் ஆகுது, கேஸை கூல் பண்ணும்போது லிக்விட் ஆகுது, லிக்விடை கூல் பண்ணும்போது சாலிட் ஆகுது. அதுதான். So on heating, a solid usually changes to a liquid and the liquid on further heating changes to a gas or vapor. In the reverse process, a gas on cooling liquefies to the liquid and the liquid on further cooling freezes to the solid. நம்ம சொன்னதுதான். Next, இப்போ பியூர் சப்ஸ்டன்ஸ்னால் என்ன? when all constituent particles of a substance are same in chemical nature it is said to be pure substance. பியூர் சப்ஸ்டன்ஸ்னால் ஒரு சப்ஸ்டன்ஸில் இருக்க எல்லா கான்ஸ்டியூண்ட் பார்ட்டிகல்ஸ்க்கும் சேம் கெமிக்கல் நேச்சர் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பியூர் சப்ஸ்டன்ஸ். இதே மிக்சரில் பார்த்தோம்னா மெனி டைப்ஸ் ஆஃப் பார்ட்டிகல்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்கும். மிக்சர் contains particles of 2 or more pure substances which may be present in it in any ratio, hence their composition is variable. ஸோ ஒரு மிக்சர் எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து 2 or more pure substances சேர்ந்து இருக்கும். லைக் டிஃப்ரெண்ட் ரேஷியோஸில் வந்து இருக்கும், டெஃபினைட் ரேஷியோ இருக்காது, டிஃப்ரெண்ட் ரேஷியோவில் இருக்கும். அதனால தான் அதோட காம்போசிஷன் வந்து வேரியபிள் அப்படின்னு சொல்றாங்க. பியூர் சப்ஸ்டன்சஸ் ஃபார்மிங் மிக்சர் ஆர் கால்ட் இட்ஸ் காம்போனன்ட்ஸ். மெனி ஆஃப் த சப்ஸ்டன்சஸ் பிரசன்ட் அரௌண்ட் யூ ஆர் மிக்சர்ஸ். நம்மளை சுற்றி இருக்க நிறைய சப்ஸ்டன்சஸ் எல்லாமே வந்து மிக்சர்ஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சுகர் சொல்யூஷன் இன் வாட்டர், ஏர், டீ எக்ஸெட்ரா ஆர் மிக்சர்ஸ். ஸோ இந்த சுகர் சொல்யூஷன் நீங்கள் வாட்டரில் கலந்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு மிக்சர் மாதிரி தான் இருக்கும், ஏன்னா அது வந்து டெஃபினைட் ரேஷியோவில் இருக்காதுல்ல. ஸோ அது வந்து அதோட காம்போசிஷன் வந்து வேரியபிளாக இருக்குது. அதே மாதிரி டீயாக இருக்கட்டும், ஏராக இருக்கட்டும், ஏரில் நிறைய பார்ட்டிகல்ஸ் இருக்குது, அதுதான். ஸோ மிக்சர் மே பி ஹோமோஜீனஸ் ஆர் ஹெட்ரோஜீனஸ். ஸோ மிக்சர் வந்து இனிமே சப்டிவைட் ஆகுது, ஹோமோஜினஸ் மிக்சர், ஹெட்ரோஜினஸ் மிக்சர்னு சொல்லிட்டு. இப்போ ஹோமோஜினஸ் மிக்சர் எடுத்துக்கிட்டிங்கன்னா the components completely mix with each other. அந்த சப்ஸ்டன்ஸில் இருக்க காம்போனன்ட்ஸ் வந்து கம்ப்ளீட்லி மிக்ஸ்ட் ஆகுது. ஓகேயா, திஸ் மீன்ஸ் த பார்ட்டிகல்ஸ். ஸோ இந்த ஹோமோஜினஸ் மிக்சருக்கான டெஃபினேஷன் இதுதான். திஸ் மீன்ஸ் பார்ட்டிகல்ஸ் ஆஃப் காம்போனன்ட்ஸ் ஆஃப் தி மிக்சர் ஆர் யூனிஃபார்ம்லி டிஸ்ட்ரிபியூட்டட் த்ரூ அவுட் த பல்க் ஆஃப் த மிக்சர் அண்ட் இட்ஸ் காம்போசிஷன் இஸ் யூனிஃபார்ம் த்ரூ அவுட். ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா ஹோமோஜினஸ் மிக்சரை பொறுத்த வரைக்கும் அந்த மிக்சரில் இருக்க அந்த காம்போனண்ட்டோட பார்ட்டிகல்ஸ் வந்து
ஒன்னோட ஒன்று எப்படி சொல்கிறது மிக்ஸ் ஆகி யூனிஃபார்ம்லி டிஸ்ட்ரிபியூட்டட் ஆகுது த்ரூ த பல்க் லெவல் ஆஃப் த மிக்சர். அந்த மிக்சர் ஃபுல்லாக யூனிஃபார்ம்லி டிஸ்ட்ரிபியூட் ஆகுது அந்த பார்ட்டிகல்ஸ், அதுதான் சொல்கிறாங்க. இப்போ சுகர் சொல்யூஷன் அண்ட் ஏர் ஆர் த எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் ஹோமோஜினஸ் மிக்சர். சுகர் சொல்யூஷன் அதுக்கப்புறம் ஏர் இதெல்லாமே எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இன் கான்ட்ராஸ்ட் டு திஸ் இன் heterogeneous mixture the composition is not uniform throughout and sometimes different components are visible. Yes, heterogeneous வந்து இதுக்கு அப்படி ஆப்போசிட்டாக இருக்கும். எப்படின்னா இதில் வந்து காம்போசிஷன் அப்படின்றது வந்து யூனிஃபார்மாக இருக்காது அண்ட் சம்டைம்ஸ் அங்கே வந்து விசிபிள் டிஃப்ரெண்ட் காம்போனன்ட்ஸும் வந்து விசிபிளாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மிக்சர்ஸ் ஆஃப் சால்ட் அண்ட் சுகர், அதுக்கப்புறம் கிரெயின்ஸ் அண்ட் பல்சஸ் அலாங் வித் சம் ஸ்டோன் பீசஸ்லாம் இருக்கும்ல அதுதான். ஸோ ஆர் heterogeneous mixture. You can think of many more examples of mixtures which you can come across in your daily life. It is worthwhile to mention here that the components of mixture can be separated by using physical methods. Okay. ஸோ இப்போ இந்த ஹெட்ரோஜினஸ் மிக்சர்லேருந்து நம்ம இப்போ வந்து ரைஸ் லைக் கிரெயின்ஸ் பல்சஸ் இதெல்லாமே கலந்துருக்கு, அதில் கொஞ்சம் ஸ்டோன்ஸ் இருக்குன்னா இது எல்லாத்தையும் ஃபிசிக்கல் மெத்தட்ஸ் வச்சு நம்ம ஈஸியாக செப்பரேட் பண்ணலாம். லைக் சிம்பிள் ஹேண்ட் பிக்கிங், அதுக்கப்புறம் ஃபில்ட்ரேஷன், டிஸ்டிலேஷன், கிறிஸ்டலைசேஷன் அந்த மாதிரி. நெக்ஸ்ட் பியூர் சப்ஸ்டன்சஸ்னால் என்ன? பியூர் சப்ஸ்டன்சஸ்னால் அதோட கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து மிக்சரோட ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்துப்போம் பியூர் சப்ஸ்டன்ஸ்னால் என்ன, அந்த சப்ஸ்டன்ஸில் இருக்க அந்த கான்ஸ்டியன்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாத்துக்குமே சேம் கெமிக்கல் நேச்சர் இருக்கும். அண்ட் ஆல்சோ எக்ஸ்ட்ரா பாயிண்டிங் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதில் இருக்க கான்ஸ்டியன்ட் பார்ட்டிகல்ஸ் வந்து எல்லாமே ஃபிக்ஸ்டு காம்போசிஷன் ஃபிக்ஸ்டு ரேஷியோவில் இருக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் வந்து காப்பர், சில்வர், கோல்டு, வாட்டர் அண்ட் குளுக்கோஸ் ஆர் சம் எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் பியூர் சப்ஸ்டன்சஸ். இப்போ குளுக்கோஸ் எடுத்துக்கோங்களேன், குளுக்கோஸ் நம்மளுக்கு கார்பன், ஹைட்ரோஜன், ஆக்சிஜன் இது எல்லாமே ஃபிக்ஸ்டு ரேஷியோவில் இருக்கும் அண்ட் இட்ஸ் பார்ட்டிகுலர் ஆஃப் சேம் காம்போசிஷன். Hence, like all other pure substances, glucose is a fixed composition. Also, its constituents, carbon, hydrogen and oxygen cannot be separated by simple physical methods. அப்போ அந்த குளுக்கோஸில் கார்பன், ஹைட்ரோஜன், ஆக்சிஜன் இது எல்லாமே ஃபிக்ஸ்டு ரேஷியோவில் இருக்குது. ஓகே, இதெல்லாத்தையும் செப்பரேட் பண்ண முடியுமா? ஈஸியாக செப்பரேட் பண்ண முடியாது. சிம்பிள் ஃபிசிக்கல் மெத்தட்ஸ் வச்செல்லாம் செப்பரேட் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் இந்த பியூர் சப்ஸ்டன்சஸ் ஃபர்தராக வந்து எப்படி கிளாஸிஃபைட் ஆகுதுன்னா எலிமெண்ட்ஸ் அண்ட் காம்பவுண்ட்ஸாக கிளாஸிஃபைட் ஆகுது. இப்போ எலிமெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் எலிமெண்ட்ஸோட பார்ட்டிகல்ஸில் ஒன் டைப் ஆஃப் ஆட்டம் இருக்கும், இல்லைன்னா மாலிக்யூல் இருக்கும். இப்போ ஆட்டம்ஸ்னால் மோஸ்ட்லி நம்மளுக்கு வந்து மெட்டல்ஸில் இருக்கும். மெட்டல்ஸ்னால் லைக் சோடியம், காப்பர் அது மாதிரிலாம் ஒன் டைப் ஆஃப் ஆட்டம் இருக்கும். இதே மாலிகூல்ஸ் அப்படின்னா நான் மெட்டல்ஸ் லைக் ஹைட்ரோஜன் எடுத்துட்டிங்கன்னா H+H2 வருதா, அடுத்து O+O2 வருதா, அதுதான். ஸோ இதெல்லாமே மாலிகூல்ஸ். இது எல்லாத்துக்குமே வந்து சேம் லைக் ஃபிக்ஸ்டு காம்போசிஷனில் இருக்கிறதுனால தான் இந்த பியூர் சப்ஸ்டன்ஸ் நம்ம சொல்கிறோம். ஸோ எலிமெண்ட்ஸ்லேருந்து ஒன் டைப் ஆஃப் ஆட்டம் இல்லைனா மாலிகூல் வந்து இருக்கும். யூ மே பி ஃபெமிலியர் வித் ஆட்டம்ஸ் அண்ட் மாலிகூல்ஸ் ஃப்ரம் த ப்ரீவியஸ் கிளாஸஸ். However, you will be studying about them in detail in unit 2. Sodium, so examples கொடுத்திருக்காங்க, examples of the elements. Sodium, copper, silver, hydrogen, oxygen அதேதான். Or some examples of elements. They are all atoms or one type. So இது எல்லாத்துக்குமே one type of atoms தான் இருக்கு. However, the atoms of different elements are different in nature. So நீங்க இங்க பார்க்கலாம் different elements ஓட different atoms வந்து different in nature. ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு characteristics இருக்கு. So next, some elements such as sodium or copper contain atoms as their constant particles. Yes, சில இந்த சோடியம் காப்பர்க்கெலாம் பார்த்தோம்னா ஒரு டைப் ஆஃப் ஆட்டம் தான் உங்களுக்கு இருக்கும். வேரியஸ் இன் சம் அதர்ஸ் த கான்ஸ்டியூண்ட் பார்ட்டிகல்ஸ் ஒரு மோலிக்யூல்ஸ். சில எலிமெண்ட்ஸில் பார்த்தோம்னா மோலிக்யூல்ஸாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி ஹைட்ரோஜன் ப்ளஸ் ஹைட்ரோஜன், ஹைட்ரோஜன், ஆட்டம் ப்ளஸ் ஆட்டம் ஆஃப் ஆக்சிஜன் ப்ளஸ் ஆட்டம் ஆஃப் ஆக்சிஜன் இஸ் ஈக்குவல் டு மாலிகுல் ஆஃப் ஆக்சிஜன் இந்த மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் ஹைட்ரோஜன், நைட்ரோஜன், ஆக்சிஜன் gases consist of molecules in which two atoms combine to give their respective molecules. அவ்வளோதான். நெக்ஸ்ட் இப்போ நம்ம பார்க்க போகிறது காம்பவுண்ட்ஸ். when two or more atoms of different elements combine together in definite ratio, the molecule of a compound is obtained. so different elementsலேருந்து two or more atoms definite ratioவில் சேர்ந்துச்சு அப்படின்னா அதுதான் காம்பவுண்ட்னு சொல்கிறாங்க. moreover, the constituents of a compound cannot be separated into simpler substances by physical methods. இதையும் இந்த காம்பவுண்டில் இருக்க அந்த பார்ட்டிகல்ஸ் எல்லாத்தையும் நம்மளால் செப்பரேட்டே பண்ண முடியாது ஃபிசிக்கல் மெத்தட்ஸ் மூலியமாக. இது எல்லாத்துக்குமே கெமிக்கல் மெத்தட்ஸ் தான் யூஸ் பண்ண முடியும். can be separated by chemical methods. Examples of some compounds are water, ammonia, carbon dioxide, sugar, etc. The molecules of water and carbon dioxide are represented in figure 1.4. இங்க பாருங்க, hydrogen H2O, CO2 காமிச்சிருக்காங்க. Next, note that a water molecule comprises of two hydrogen atoms and one oxygen atom. Similarly, a molecule of carbon dioxide contains two oxygen atoms combined with one carbon atom.
Thus, the atoms of different elements are present in a compound in a fixed and definite ratio, and this ratio is the characteristics of particular compound. ஸோ காம்பவுண்ட்னால என்னது, டிஃப்ரெண்ட் எலிமெண்ட்ஸில் இருக்க 2 or more atoms காம்பைன் ஆகி இருக்கிறது தான் டெஃபினைட் ரேஷியோவில் இருக்கும். ஸோ அந்த ரேஷியோ அந்த காம்பவுண்டோட அந்த ரேஷியோ தான் அதோட கேரக்டரிஸ்டிக்ஸே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்சோ த ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் அ காம்பவுண்ட் ஆர் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் தோஸ் ஆஃப் இட்ஸ் கான்ஸ்டியூண்ட் எலிமெண்ட்ஸ். எஸ், இப்போ H2O ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம H2O எடுத்துக்கலாம். ஆனால் அதோட ஆட்டம்ஸ் பார்த்தோம்னா ஹைட்ரோஜன், ஆக்சிஜன். இப்போ ஹைட்ரோஜன்றது ஒரு எலிமெண்ட்டு, ஆக்சிஜன்றது ஒரு எலிமெண்ட்டு. ஓகேயா? அப்போ அது இப்போ ஹைட்ரோஜன் எடுத்துக்கிட்டோம்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க எக்ஸாம்பிள். ஃபார் எக்ஸாம்பிள் ஹைட்ரோஜன் அண்ட் ஆக்சிஜன் ஒரு gases, whereas the compound formed by their combination water is a liquid. Yes, hydrogen or oxygen gas ஆனா அதுல ஃபார்ம் ஆயிருக்க காம்பவுண்ட் வந்து liquid. So the characteristics vary ஆகுது. அதே மாதிரி water is a liquid. It is interesting to note that hydrogen burns with a pop-up sound and oxygen is a supporter of combustion, but water is used as a fire extinguisher. So அந்த காம்பவுண்டோட கேரக்டரிஸ்டிக்ஸ் வேறு மாதிரி இருக்கும், அதோட எலிமெண்ட்ஸோட கேரக்டரிஸ்டிக்ஸ் வேறு மாதிரி இருக்கும். இப்போ ஹைட்ரோஜன் வந்து பாப்அப் சவுண்டோட பேர்ன் ஆகும், அதே மாதிரி ஆக்சிஜன் வந்து கம்பஷனை வந்து சப்போர்ட் பண்ணும். ஆனால் இது ரெண்டும் சேரும்போது, இது ரெண்டும் மாலிகுலாக சேரும்போது அது ஒரு லிக்விடாக மாறி ஃபயர் எக்ஸ்டிங்விஷராக யூஸ் ஆகுது. ஸோ அதுதான் சொல்கிறாங்க. ஸோ அப்போ அதோட எலிமெண்ட்ஸோட காம்பவுண்டோட கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து வேரி ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாய் கைஸ். ஸோ இனிமேல் நம்ம வந்து நிறைய வீடியோஸ் போட போகிறோம். class 11 நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஃபர்ஸ்ட் வீடியோலேயே. ஸோ என் ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்கலன்னா போய் மறக்காமல் பார்த்துருங்க. வச்சு மேக்ஸில் வந்து நம்ம பண்ணியிருப்போம் செட்ஸ் பார்த்துருப்போம். நாளைக்கு வந்து 1.2 நம்ம பார்ப்போம்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம அப்கமிங் வீடியோஸும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். பாய் பாய்.